வெல்கம் டு சரஸ் கிச்சன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சிம்பிளான கஷாயம். வீட்டில் இருக்க பொருளை வச்சே பண்ணுற கஷாயம் இது. காமன் கோல்ட் அண்ட் காஃப்க்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே குடிக்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள்: ராம துளசி, கிருஷ்ண துளசி, விபூதி துளசி, திருநீற்று பச்சுன்னு சொல்லுவாங்க. இது லெமன் துளசி. என்கிட்ட 4 வெரைட்டி ஆஃப் துளசி இருக்கிறதுனால 4 எடுத்திருக்கேன். அப்படி உங்ககிட்ட இல்லைன்னா ஏதாவது ஒரு துளசி இருந்தால் கூட அதையும் கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கோங்க. இது நித்திய கல்யாணி இலை. அதுக்கும் நிறைய மெடிசனல் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. அதனால் 2 இலை எடுத்திருக்கேன். கரிசலாங்கண்ணி கீரை. இதெல்லாம் ரொம்ப சிம்பிளாக ஒரு சின்ன தொட்டிலே வளரக்கூடிய செடிங்க தான். இது தூதுவளை. நிறைய முள் இருக்கும். இது 2 கற்பூரவள்ளி இலை. இது சித்திரத்தை இலை. 2 இலை எடுத்திருக்கேன். சில பேர் அந்த பொடி இருந்ததுன்னா நீங்கள் அதை பொடி கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த லெமன் கிராஸை அதை கொஞ்சம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரே ஒரு வெற்றிலை எடுத்திருக்கேன். இதெல்லாம் என்கிட்ட இருக்கிறதுனால இதெல்லாம் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட இதில் ஏதாவது 1, 2 மிஸ் ஆனால் கூட பரவாயில்ல. இல்லை 1, 2 இருந்தால் கூட பரவாயில்ல. எது இருக்கோ நீங்கள் அதை வச்சு செய்யலாம். இல்லாததுக்கெலாம் நீங்கள் நாட்டு மருந்து கடையில் பொடி கிடைக்கும். அதை கூட வாங்கி வச்சுட்டு அதையும் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு சின்ன துண்டு இஞ்சி தோல் சீவி வச்சுருக்கேன். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சப்பொடி, 1/4 டீஸ்பூன் சீரகம். இது 4த்தையும் எடுத்து வச்சுருக்கேன். இந்த இலைங்கெல்லாம் எதுவுமே இல்லைன்னா கூட இந்த 4த்தை வச்சு கூட இந்த கஷாயம் செஞ்சு குடிக்கலாம். ஒரு பாத்திரத்தில் ஒரு 2 கிளாஸ் தண்ணி ஊற்றிடுங்க. தண்ணியில் நம்ம என்ன பண்ணுங்கள், நம்ம எடுத்து வச்சுருந்த இலையெல்லாம் அதில் சேர்த்துக்கலாம். அப்புறமா அந்த இஞ்சி தட்டி வச்சுருக்கேன் லேசாக, அதையும் சேர்த்துக்கிறேன். இஞ்சி, மிளகுத்தூள், சீரகம், மஞ்சப்பொடி இதெல்லாம் சேர்த்து நல்லா சிம்மில் வச்சு இதை ஒரு 10 நிமிஷம் கொதிக்க விடுங்க. இந்த இலையில் இருக்க சாறு அந்த எல்லாமே அந்த தண்ணியில் இறங்கணும். இப்போ பாருங்கள் நல்லா கொதிக்குது. அந்த தண்ணியோட கலரே சேஞ்ச் ஆகிடுச்சு பாருங்கள். மஞ்சப்பொடி போட்டதுனால கொஞ்சம் மஞ்சளாக இருக்குது. நம்ம 2 டம்ளராக ஊற்றுனது 1.5 டம்ளராக குறைஞ்சிடும். அப்போ தான் அந்த எசன்ஸ் எல்லாம் நல்லா அதில் இறங்கியிருக்கும். ஸோ அது வரைக்கும் நம்ம பொறுமையாக நல்லா கொதிக்க விடணும். இப்போ இதை வடிகட்டிக்கிறேன். இப்போ நீங்கள் உடனே குடிக்கிறதா இருந்தால் வடிகட்டிக்கலாம். நான் வீடியோ எடுக்கிறதுக்கோசம் உடனே வடிகட்டுறேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா இன்னும் நல்லா அந்த எசன்ஸ் எல்லாம் அந்த தண்ணியில் இறங்கும். இப்போ பாருங்கள், உங்களுக்கு ஒரு சிம்பிளான கஷாயம் ரெடி ஆகிடுச்சு. சின்ன பசங்க குடிக்க கொஞ்சம் கஷ்டப்பட்டாங்கன்னா இதில் கருப்பட்டி வெல்லமோ இல்லை வெல்லைப்பொடி இல்லைன்னா தேன் ஏதாவது ஒன்று கலந்து கொடுக்கலாம். இது காத்தால குடித்தா ரொம்ப நல்லது. அப்படி முடியலன்னா எப்போ கொஞ்சம் எம்டி ஸ்டொமக்காக இருக்குமோ அப்போ குடிச்சிக்கலாம். இது நீங்கள் காத்தால போட டைம் இல்லை அப்படின்னா நைட்டு நல்லா படுக்கும்போது ஒரு கொதிக்க வச்சுட்டு காத்தால எழுந்து லைட்டாக சூடு பண்ணி அதை வடிகட்டி கூட கொடுக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் சரஸ் கிச்சன்.